ரெடியா வாங்க தாமரத்தில் விழலாம். ரெடியா? தாமர தோழி இறங்கி வந்த பிள்ளை அப்பாவுக்கு இங்கே பார்க்க மாட்டேன். அப்பாவுக்கு 5 தசை, அம்மாவுக்கு 4 தசை, அப்பாவுக்கு 3 தசை, அக்காவுக்கு 4 தசையா? லவ்லி தம்பிக்கு 1 தசை, யாசிக்கு 1 தசையா? இது எப்படி பார்க்க போகிறேன்? வாயிலிருந்து கச்சிடுங்க, வாயிலேருந்து கையெடுங்க. ஆட்டுடா கட்டி அப்போ பண்ண நீ அப்போ பண்ணடா சொல்ல நீ. அப்பா கை பிடிச்சிக்கிட்டியா? ஆடிடுச்சுல ஆடுக்குட்டி அப்போ பண்ண இது ஆசை பண்ண இவ அப்போ சொல்ல இது இடிங்க கட்டு கட்டு கட்டிங்க தாத்தா